டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் மகேந்திரா டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இதனுடைய முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்கில் போகலாம். விற்பனையில் மகேந்திராவில் 585DI சர்பஞ்ச் மாடல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. 2023 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ஒரே ஒரு ஓனர் வண்டி தான். ஸ்டேரிங் ஆப்ஷன்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. பிரேக் ஆப்ஷன்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர வண்டி தான். மைக்கோ பம்பு தானுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா ரொம்பவே குறைவான மணி நேரம் ஓடின வண்டி தாங்க. வெறும் 15 மணி நேரம் தான் பார்த்தீங்கன்னா வண்டி வந்து இது வரைக்கும் வந்து ஓடி இருக்குங்க. ஷோரூம் கண்டிஷனில் உள்ள டிராக்டர் தான். வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்தீங்கன்னா டாப் அவைலபிளாக இருக்குது. பின்னாடி பெட்டு வந்து அவைலபிளாக இருக்குது. மக்கேடு பார்த்தீங்கன்னா மக்கேடு ஆங்கில் வந்து அடிச்சிருக்காங்க. ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குங்க. டாப் லிங் ராங்குது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவைலபிளாக இருக்குது. ஒரே ஒரு ஓனர் வண்டி தாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி தான். பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட வர்ற வண்டி தாங்க. இந்த வண்டியோட விலை வந்து ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 7,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 7,25,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. இந்த மகேந்திரா 585DI சர்பஞ்ச் டிராக்டர் இருக்கிற இடம் வந்து திருப்பூர் மாவட்டத்தில் பல்லடம் பக்கத்தில் கோட்டபாளையம் பக்கத்தில் எற்காலந்தோட்டம் அப்படிங்கிற இடத்துல தாங்க இருக்குது. ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேங்க. மஹேந்திராவில் 585DI சர்பஞ்ச் மாடல் ரொம்பவே குறைவான மணி நேரம் ஓடின வண்டி தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு வந்து கால் பண்ணி கேட்டுக்கலாம். இதே போன்ற உங்களுடைய டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரோட்டோவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடி மின்னல் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக விற்பனை செய்ய சேனலில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு வேண்டி நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய டிராக்டர்டெக் சேனலில் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.